Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Krishna. நம்ம இன்னைக்கு எந்த ஸ்லோகம் பார்க்க போறோம்? One. Canto 1ல 9வது சாப்டர்ல 10வது ஸ்லோகம் பார்க்கணும். We'll start with the prayers. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritya Naram Chaiva Narottam Devim Saraswati Vasam Jayam Udaraya Nashtapraya Shabhatreshu Nityam Bhagavata Sevaya Bhagavati Uttama Sloke Bhagavati Neshtiti Om Madhyanatimrandasya Jananjana Saradaya तस्मै श्री गुरु चैतन्यमनोविष्टं स्थापितं येन भूतले स्वयं वैक्यं ददाति स्वपदान्तिकम् हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते योगेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यमेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विश्वपदाय कृष्णप्रसादे श्रीमते भक्तिवेदान्त नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणि निर्विशेष शून्यवादी पाश्चात्य श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री द्वैतगदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ 1 9வது சாப்டர்ல 10வது ஸ்லோகம் பார்ப்போம். நம்ம இந்த 9வது சாப்டர்ல இதை பார்த்துட்டு இருக்கோம்னா ஈஸ்வரன் இறுதி தரிசனம் இல்லையா. ஸோ பகவானின் திவ்ய ரூபம் தான் பார்க்கிறோம் நம்ம. இந்த பர்டிகுலர் ஸ்லோகத்துல நம்ம என்ன உள்ளங்களிலும் பிரபஞ்சத்திலும் ஈற்றிருக்கும் இறைவனை நாம் உணர்தல் அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஸோ பேக்ரவுண்ட் என்ன நம்ம தெரியும். குருக்ஷேத்திர போரின் முடிவாயிடுச்சு. அந்த டைம்ல மாபெரும் வீரரான பீஷ்மர் அம்பு படுக்கையில் விழுந்துள்ளார். அப்போ என்ன அது கடைசி தருணம் இல்லையா. தட்சிணாயத்திலிருந்து உத்தராயண புண்ணிய காலத்துக்காக இவர் காத்துட்டு இருக்காரு பீஷ்மர். அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல என்ன பிரபஞ்சத்தில் உள்ள மாபெரும் முனிவர்கள் தேவர்கள் எல்லாரும் ஈஸ்வரை இறுதியில் அவருடைய தரிசனத்துக்காக எல்லாரும் கூடுகின்றனர். முனிவர்களும் இவங்களும் மட்டுமா தேவர்களும் மட்டுமா இல்ல, யாரு பாண்டவர்களுடன் யார் முழுமுதற் கடவுளான ஸ்ரீகிருஷ்ணனும் அங்கே எழுந்தார்கள். மரணத்தில் வாயில் இருக்கும் அவருடைய தூய பக்தனுக்கு, யார் தூய பக்தன் பீஷ்மருக்கு தரிசனம் தர இறைவனே நேரில் வந்துள்ளாங்க. பீஷ்மர் வரவிருக்கும் பகவான் மகிமையை முழுமையாக அறிந்துள்ளவர் இல்லையா. அதுதான் பீஷ்மர் எல்லாம் சொல்லுவார் அவர் இல்லையா. இதெல்லாம் நமக்கு தெரியும். இப்ப நம்ம கரெக்டா அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் எனக்கு கூட சொல்லுங்க. ஓகே. கிருஷ்ணம் சதத் பிரபாவஜ்ஞா கிருஷ்ணம் சதத் பிரபாவஜ்ஞா ஆசீனம் ஜகதீஸ்வரம் ஆசீனம் ஜகதீஸ்வரம் ஹிருதிஸ்தம் பூஜயாமாசா
हृदिस्थं हृदिस्थं पूजयामास पूजयामास माययोपातविग्रहम् माययोपातविग्रहम्. டிரான்ஸ்லேஷன் யாராச்சும் வாசிங்க. நான் வாசிக்கிறேன் பிரபுஜி. மொழிபெயர்ப்பு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லோருடைய இதயத்திலும் இருக்கிறார் என்ற போதிலும் அவரது அந்தரங்க சக்தியினால் அவருடைய தெய்வீக உருவத்தை அவர் தோற்றுவிக்கிறார். இதே பகவான் பீஷ்ம தேவரின் முன் அமர்ந்திருந்தார். அவரது பெருமைகளை பீஷ்ம தேவர் அறிந்திருந்தார் என்பதால் பகவானை அவர் தகுந்தபடி வழிபட்டார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அதான் இங்க போட்டு இது வந்து கீ வேர்ட்ஸ் அப்படின்னா ஹிருதிஸ்தம் அப்படின்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அனைவரும் இதயத்திலும் வீற்றிருக்கிறார். பகவான் எங்க இதயத்தில் மட்டும் இல்ல, எல்லா பிரபஞ்சம் முழுமே எப்பொழுதுமே தெய்வீக உருவத்துல மட்டும்தானே பிரபுஜி இருப்பாரு. ஆமா ஆமா, அவருக்கு தெய்வீக உருவம் தான் உள்ளது, பௌதிக உருவம் கிடையாது. ஆமா. அப்படி இருக்கும்போது ஏன் ஸ்பெசிபிக்கா தெய்வீக ரூபத்தில் அமர்ந்திருந்தார் அப்படின்னு நமக்கு பாயிண்ட் அவுட் பண்றோம், நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சுக்கிறது. என்னன்னா பகவான் எப்பொழுதும் தெய்வீக ரூபத்தில் தான் இருப்பார். அந்தரங்க சக்தி வழியாக தான் அவர் தோன்றுகின்றார். பௌதிக சக்தி கிடையாது, மகாமாயினால கிடையாது, யோக மாயினால தான், அவர் அந்தரங்க சக்தியினால் தான். அதுதான் நமக்கு இந்த ஸ்லோகம் பார்க்கும்போது அதெல்லாம் வரும் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் அனைவரும், அது மட்டும் இல்லாம இங்க அவர் எங்க இருக்கிறார், இல்ல அனைவரும் இதயத்தில் இருக்கிறார், பரமாத்மாவே இருக்கிறார். சோ நேரில் தோன்றுபவர் அப்படின்னா உபாத்தவிக்கிறார். சோ ஆயினும் அவர் தனது அந்தரங்க சக்தியால் தனது திவ்யமான ரூபத்தை அவர் வெளிப்படுத்தும் எல்லா ரூபங்களும் அந்தரங்க சக்தியினால் வருகிறது, தோன்றுகின்றது. அவர் எந்த இன்கார்னேஷன் எடுத்தாலும், கிருஷ்ணராக தோன்றும் பொழுதும் சரி, ராமராக தோன்றும் பொழுதும் சரி, அவர் எந்த அவதாரம் எடுத்தாலும் சரி, இந்த பௌதீக கிடையாது, நம்மள மாதிரி பௌதீக உடலை தேடி செல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. அவர் அவர் நினைத்த மாதிரி, அவர் விருப்பப்படி அவர் எந்த நிலை புரிகின்றாரோ அதற்கு தகுந்தமான உடலை அவர் எடுத்துக்கிறார். அது தெய்வீகமான உடல். ஸோ பீஷ்மர் பகவானின் நன்கு அறிந்திருந்ததால் அவருக்கு முன்னே அமர்ந்த இறைவனை முறைப்படி பூஜித்தார். நமக்கு தெரியும், ஈஸ்வர் அந்த மாதிரி இயலாம நிலையில் படுத்திருந்தால் கூட அவர்கள் எல்லாரையும் தகுந்தாப்போ வரவேற்றார். நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ ஈஸ்வர் தமக்கு முன்னே அமர்ந்திருந்த இறைவனை முறைப்படி பூஜித்தார். அதாவது அந்த கீ வேர்ட்ஸ் இதுல பாத்தீங்கன்னா, ஜெகத் ஈஸ்வரம் அப்படின்னு பிரபஞ்சத்தின் நாயகன் யாரு? பகவான் பிரபஞ்சத்தின் நாயகன், அனைத்துக்கும் மூலாதாரமான இல்ல, எல்லாருக்கும் இஸ் த காஸ் ஆஃப் ஆல் காசஸ், சோர்ஸ் ஆஃப் எவ்ரி திங் நமக்கு தெரியும். அது மாதிரி ஹிருதிஸ்தம் அப்படின்னா இதயத்தில் வீற்றிருப்பவர், பரமாத்மாவாக எல்லா உயிர்களிலும் உள்ளே இருக்கிறார். எல்லா உயிரினத்தில் மட்டும் இல்ல, பிரபஞ்சத்தில் தோன்றி எல்லா அணுவினுள்ளும் பகவான் இருக்கின்றார். மாயைய அப்படின்னா தனது அந்தரங்க சக்தியா யோகமாயை, அவர் யோகமாயில் நிறைந்தவர், சார் பௌதீக சக்தி மகாமாயை கிடையாது. ஸோ தத் பிரபாவ ஜா அப்படின்னு மகிமையிலே அறிந்தவர் ஈஸ்வரர். ஸோ பகவானின் உண்மையான இயல்புகளை நன்றாக அறிந்தவர் அவரு. பகவான் படிக்கட்டுமா? இது மட்டும் ஓகே, இந்த இதுல கொடுத்துருக்கீங்க, அது மட்டும் ஸ்லைட்ல. ஒரே சமயத்தில் பகவான் எல்லா இடங்களிலும் நிறைந்திருப்பதானது அவரது சர்வ வல்லமையை வெளிப்படுத்துகின்றது. அவரது உலகமான கோலோக விருந்தாவனத்தில் அவர் எப்பொழுதும் இருக்கிறார். ஆயினும் எல்லோருடைய இதயத்திலும் கண்ணுக்கு புலப்படாத ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் கூட அவர் இருக்கிறார். அவரது நித்தியமான தெய்வீக உருவத்தை இந்த ஜட உலகில் அவர் தமது அந்தரங்க சக்தியின் வாயிலாக தோற்றுவிக்கிறார். பகிரங்க அல்லது பௌதீக சக்திக்கும் அவரது நித்தியமான உருவத்திற்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. பகவானை எவ்வாறு ஏற்றவாறு வழிபட்ட ஸ்ரீ பீஷ்ம தேவருக்கு இவெல்லா உண்மைகளும் தெரிந்திருந்தன. ஹரி கிருஷ்ணா, ஹரி போல். சோ பகவான் எங்க இருக்கார்? அவர் கோலோக விருந்தாவனத்தில் நிச்சயமாக இருக்கிறார். அவர் சச்சிதானந்த ரூபத்தில் இருக்கிறார். அப்படியே சமயத்துல என்ன, அதே சமயத்துல பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கிறார், எல்லா இதயத்திலும் அவர் நிறைந்திருக்கிறார் அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்ல, உயிர்வாழிகள்ல மட்டும்தான் இருக்காரா? இல்ல, அவர் பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு அணுக்களுக்கும் அவர் இருக்கின்றார். சோ பகவான் எல்லாவற்றிலும் எங்கும் நிறைந்துள்ளார்.
எப்படி அவர் தன்னுடைய அந்தரங்க சக்தி இன்டர்னல் பொட்டன்சி மூலமே அவர் வெளிப்படுகின்றார் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். இதே தான் நம்ம ஈஷோபினிஷத்துல பார்த்துருக்கோம் இல்லையா, தத்தூரே, இந்த ஞாபகம் இருக்கு உங்களுக்கு அந்த இது. தட் இஸ் அவர் என்ன ஸோ அதுல என்ன சொல்றாங்க, அவரு வந்து யுவலோக விருந்தாவனத்தில் இருக்கிறாரு, இங்கேயும் இருக்கிறாரு, அவர் ஒரு க்ஷணத்துல வந்து நினைக்கிறதுக்குள்ள அவர் வந்துடுறாரு இல்லையா. அதை நம்ம ஈஸ்வரத்தும் டீட்டெயிலா பார்த்துருக்கோம். மந்த்ரா 5 டீட்டெயிலா நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பகவானின் சக்தியை நம்ம ஒப்பிடும்போது எப்படி அவரோட அம்சம் எது அப்படின்னா அந்தரங்க சக்தியில இருக்க யோக மாயில, வெளிப்புற சக்தி மகா மாயை அவருக்கு. அது தன்மை என்ன, ஆன்மீகமானது, நித்தியமானது அவரு. அதே மாதிரி பௌதீகமான தற்காலிகமான மகாமாயையும் அவர்களிடம் தான் உருவாக்கி அவரு வந்து எப்படி செயல்படுகிறார். அவர் எப்பொழுதும் வந்து பகவான் லீலைகளும் ரூபங்களையும் வந்து அவருடைய அந்தரங்க சக்தி வெளிப்படுத்துகிறது. பௌதிக உலகை வந்து பௌதிக சக்தி மகாமாயை உருவாக்குகிறது, ஆத்மாக்களை மயக்குகிறது. பகவானின் தொடர்பு எப்படி, பகவான் திவ்ய ரூபம் இதனாலேயே வெளிப்படுகிறது. இதனால யோக மாயினால பகவான் நித்திய ரூபத்திற்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. மகாமாயைக்கும் இந்த பகவான் நித்திய ரூபத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது. பக்தரின் பார்வை எப்படி, பீஷ்மரை போன்ற தூய பக்தர்கள் வந்து பகவானை பற்றி நன்றாக அறிந்துள்ளனர். ஆனா சாதாரண மனிதர்களால் புரிந்திருக்க முடியாது. மகாமாயில் பிடிபட்டவர்களுக்கு படிக்கட்டுமா? கொஞ்சம் ஃபாஸ்டா போலாமா? கொஞ்சம் மட்டும் பாக்குறேன். இதை நாங்க எழுதிக்க முடியுமா பிரபுஜி? நான் உங்களுக்கு அனுப்புறேன். நான் அந்த இதை வந்து உங்களுக்கு அனுப்புறேன். மகாமாயைக்கும் யோக மாயைக்கும் எப்படி அனுப்புறேன், பிரசன்டேஷன் அனுப்புறேன் நான் அதுல. ஓகே, தேங்க்யூ. ஸோ பீஷ்மர் ஏன் பகவானின் மகிமையை முழுமையாக இருந்திருந்தார்? அவர் வந்து பகவானை பற்றி நன்றாக தெரிந்தவர் அவரு. அதே மாதிரி பகவானுடைய இந்த வீர ரசம், சிவல்ரஸ் டிவோஷன் சொல்றாரு இல்லையா, அதற்கு அந்த உறவு வந்து தனித்துவமானது. அந்த சிவல்ரை இருக்கு இல்லையா, அந்த ரசத்தை, வீர ரசத்தை வெளிப்படுத்துவதற்கு தான் அவருக்கு கற்பித்தார். ஸோ போர்க்காலத்தில் கிருஷ்ணரை ஆயுதம் ஏந்து சொல்லியிருந்தார் இல்லையா, அவர் சபதம் எடுத்திருந்தார். போர்க்காலத்தில் கிருஷ்ணா, நான் உங்களை வந்து ஆயுதத்தை ஏந்து வைப்பேன் அப்படின்ட்டு. ஸோ கிருஷ்ணரும் பக்தனுக்காக எது வேணா செய்வார். அதனால்தான் அவர் ஆயுதத்தை ஏந்தினார் அப்படின்ட்டு நம்ம பார்த்துருக்கோம். அதனால என்ன, நம்ம பகவான் நம் கண்களுக்கு சாதாரண மனிதரை போய் தோன்றினாலும் அவருடைய ரூபம் எப்படி, பௌதீகமானது கிடையாது, ஆன்மீகமானது, முழுக்க ஆன்மீகமான ரூபம் தான் பகவான். இதை உணர்வதே உண்மையான பக்தியின் தொடக்கம். பக்தி இல்லாதவர்கள் அது புரியாது. பகவான் அனைவரும் இதயத்தில் பரமாத்மாவாக இருக்கிறார். அதே மாதிரி சக மனிதர்கள் நம்ம என்ன பண்ணணும், சக மனிதர்கள், விலங்குகள் எல்லாவற்றுக்கும் நம்ம அன்போட பழகணும். ஏன்னா அதெல்லாம் ஜீவாத்மா, பகவான் பின்ன பகுதிகள் தான் எல்லாம். இந்த இது எதுக்கு மத்த பிரபுஜி சொல்லியிருக்காங்க, இந்த கான்செப்ட், இந்த சிச்சுவேஷனுக்கு இந்த செகண்ட் சக மனிதர்கள், விலங்குகள் மற்றும் இயற்கையை அன்பு மரியாதையுடன் பழகுதல் எப்படின்னா, தட் இஸ் பகவான் வந்து பாக்குறார் பீஷ்வர். எப்படி அவருக்கு தெரியும், அவர் தான் முழுமுதற் கடவுள்னு தெரியும். இப்ப எங்க இருக்காரு, எல்லா பிரபஞ்சத்திலும் மற்றும் இல்லாமல் எல்லாருடைய மனதிலும் தட் இஸ் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார். ஸோ அந்த பரமாத்மா எல்லாம் புரிஞ்சுக்கணும், பக்தர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். தட் இஸ் பரமாத்மாவாக இருக்கின்றார். எல்லா உயிரினங்களுக்கும் எல்லாவற்றிலும் அவர் பரமாத்மாவாக தோன்றுகின்றார். ஸோ அதனால நம்ம வந்து ஜட இந்த உருவத்தை வச்சு யாரும் இடப்படக்கூடாது. எல்லாரும் வந்து எல்லாரும் பகவானின் பின்ன பகுதிகள் புரிஞ்சிருக்கணும். அதை நாம் புரிய வைக்கிறதுக்கு தான் பகவானை ஒரு பக்தனானவன் வந்து பகவானை எல்லாவற்றிலும் பார்க்க வேண்டும். அதுதான் வந்து அதுக்கு ஹைலைட் பண்ணியிருக்கு. பீஷ்மருக்கு தெரியும் அங்க கிருஷ்ணர் இருக்காரு, அவர் முழுமுதற்கான அவர் நல்லாவே தெரியும். ஸோ அதனாலதான் அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளும் வந்து மற்ற உயிரினங்களுக்கும் அது மரியாதை கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு இது வலியுறுத்தப்படுகிறது. ஸோ பிறரை புண்படுத்துவது, இதயத்தில் வீட்டிற்கு இறைவனை புண்படுத்துவதற்கு சமமானம் அப்படி புரிஞ்சுக்கணும். அடுத்து நீங்க கேட்ட கேள்விக்கு அது பதில் இதுதான். பிறரை புண்படுத்துவது, மனதால புண்படுத்தினால் கூட அது சரி கிடையாது, தவறானது. பிறரை புண்படுத்துவது இதயத்தில் வீட்டிற்கும் இறைவனை புண்படுத்துவதற்கு சமம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் நம்ம. பீஷ்மர் நம்பு படிக்க நமக்கு ஒரு பாடம். என்ன பாடம்? மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். வாழ்க்கையின் இறுதி தரத்தில் நம்ம என்ன செய்யணும், பகவானின் திவ்ய ரூபத்தை மனதில் நிலைநிறுத்த வேண்டும். பீஷ்மர் எப்படி பகவானின் ரூபத்தை நிலைநிறுத்தணும்னு நினைக்கிறாரோ, அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பகவானின் திவ்ய ரூபத்தை மனதில் நிலைநிறுத்த பார்க்க வேண்டும்.
எப்போ முடியும் திடீர்னு அந்த டைம்ல மட்டும் தோன்றுமா? கிடையாது. அதுக்கு வந்து பிராக்டிஸ். அதுக்கு என்ன பண்ணும்? ஹரிநாமத்தை நாம் எப்பொழுதும் உச்சரிக்க வேண்டும். பகவானை எப்பொழுதும் நான் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். சொல்லுவாங்க இல்லையா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா, ஆல்வேஸ் திங்க் அபவுட் கிருஷ்ணான்னு சொல்றாரு. ரிமெம்பர் கிருஷ்ணா அப்படின்னு. அதுனா நம்ம எப்போதும் கிருஷ்ணர் எப்பொழுதும் நினைத்துக் கொண்டே இருக்கும். ஹரிநாமத்தை நாம் எப்பொழுதும் தெரிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஸோ பீஷ்மரன் இறுதி தரிசனம் என்ன நமக்கு உணர்த்துகிறது? எங்கும் நிறைந்த இறைவன் அன்பின் மூலம் தன் பக்தனுக்கு நேரில் தெரியும். நம்ம பகவானை எப்பொழுதும் நினைத்தால் பகவான் கண்டிப்பாக முன்னில் தென்படுவார், வெளிப்படுத்துவார். ஸோ அதற்கு என்ன தேவை? மனதில் தூய அன்பு, கிருஷ்ண நினைவு எப்பவும் நம் மனதில் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண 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 ஹரே கிருஷ்ண ஹரே ராம ஹரே ராம படமெல்லாம் ராம ரொம்ப ராம நல்லா ஹரே இருக்கு ஹரே. மாதாஜி. இந்த படமெல்லாம் எங்க இருந்து எடுத்தீங்களோ தெரியல, அவ்வளவு நல்லா இருக்கு படமெல்லாம். நான் இதை அனுப்புறேன் மாதாஜி. நான் அந்த ஹரே கிருஷ்ணா. பிரசன்டேஷன் உங்களுக்கு இதுல போடுறேன். ஓகே, எந்த இதுல? அனுப்புறேன். பக்தி விழிச்சாவிலையா? இது வந்து நெட்ல எடுத்த மாதாஜி. பிரபுஜி அந்த யோக மாய மகா மாய டிஃபரன்ஸ் அனுப்புறேன். நான் பிரசன்டேஷன் நான் வந்து இதுக்கப்புறம் கிளாஸ்க்கு அப்புறம் நான் ரொம்ப தேங்க்ஸ் பிரபு. சூப்பரா இருக்கு ஹரே பிரபுஜி. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம அப்படியே ராம அந்த ஹரே ஹரே. அந்த இதைய பிக்சர்ல காமிச்சிட்டீங்க. இத பார்த்தாலே போதும், புக்க படிக்க வேண்டாம். ஆமா. ஸோ ஏதாச்சும் கேள்வி ஏதாச்சும் ஷேர் பண்ண விரும்புறீங்களா? எனக்கு சந்தேகம் இருந்ததை நான் கிளியர் பண்ணிட்டேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. யாரு இது போஸ்ட் ஆகணும்? விஜயகுமாரி மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி வந்தாச்சா? வரலையே. ஓகே, இல்லைன்னா நோ ப்ராப்ளம். புஷ்ப மாதாஜி வரல இன்னைக்கு. க்ளோசிங் ப்ரேயர் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து பண்ணேன். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீரா பிரபுபாத் ராமாச்சாரியா. ஆல் க்ளோரி. ஹரே கிருஷ்ணா.